வணக்கம், நான் டாக்டர் கீர்த்தனா, கன்சல்டன்ட் பல்மனாலஜிஸ்ட் ஃப்ரம் காவேரி ஹாஸ்பிட்டல், வடபழனி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வீசிங்னா என்ன, அது ஏன் வருது, அதுக்கு என்ன பேசிக்காக டயக்னோஸ் பண்ணுறதுக்கு என்ன டெஸ்ட் பண்ணுறோம், அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் நான் ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் சொல்ல போகிறேன். வீசிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு வியாதி கிடையாது, அது ஒரு சிம்டம் தான். புரியுதுங்களா? வீசிங்கிறது நம்ம காமனாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பேஷண்ட் வந்து மூச்சு உள்ளே இழுக்கும் போதோ வெளியே விடும் போதோ ஒரு விஸ்லிங் சவுண்ட் மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்கிறது தான் வீசிங். வீசிங் ஏன் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம சுவாச குழாய்கள் விரிஞ்சு தான் இருக்கும். நம்ம மூச்சு உள்ளே இழுக்கும் போதோ வெளியே விடும் போதோ ஒரு சவுண்டு எதுவும் வராது. ஆனால் அதில் ஏதோ அடைப்போ இல்லை மூச்சு குழாய்கள் சுருங்கும் போதோ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மூச்சு வெளியே மீனாக விடும்போது அந்த விஸ்லிங் சவுண்ட் கேட்குது. அதுதான் வீசிங்னு நம்ம சொல்கிறோம். வீசிங் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில காரணங்கள்னால இருக்கலாம். ஒன்று, அலர்ஜி. மோஸ்ட் காமனாக நம்ம பார்க்குறது அலர்ஜியில் இருக்கலாம். இல்லை ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளில் வீசிங் வரலாம். இல்லை ஸ்மோக்கிங் ரிலேட்டட், ஸ்மோக் பண்ணுற பேஷண்ட்ஸுக்கு அந்த ஸ்மோக் உள்ளே போகும்போது வர இரிட்டேஷனால் நிறைய செக்ரீஷன்ஸ் ஃபார்ம் ஆகும்போது இந்த வீசிங் மாதிரி தொந்தரவுகள் வரலாம். சிஓபிடி என்ன சொல்லப்படும் க்ரானிக் obstructive pulmonary disease, அதுலேயும் வீசிங் வரலாம். இல்லை சில இன்ஃபெக்ஷன்ஸ், நியூமோனியா, சில வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னாலையும் வீசிங் பேஷண்ட்டுக்கு வரலாம். ஸோ இந்த வீசிங்கை எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னிங்கன்னா, மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு நம்ம கேட்குறது வந்து பேஷண்ட்டோட சிம்டம். வீசிங்கோடு சேர்ந்து யூஸ்வலாக பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத் அப்படின்றது, தட் இஸ் மூச்சு திணறல் இருக்கலாம், மூச்சு விடும்போது செஸ்ட் டைட்னஸ், தட் இஸ் மூச்சு விடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம், இருமல் போன்ற தொந்தரவுகள் சேர்ந்து யூஸ்வலாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டாக்டர் கூட போகும்போது அவங்க ஃபஸ்ட்டு எப்படி வீசிங் டயக்னோஸ் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்கல்டேஷன் அப்படின்றது ஒரு ஸ்டெத்து வச்சு நம்ம பார்க்கும்போது பேஷண்ட்டை மூச்சு உள்ளே இழுங்க வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வீசிங் சவுண்டு சேர்ந்து வெளியே வரும்போது கேட்கும். ஸோ அதை வச்சு வீசிங் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஸோ ஆனால் ஏன் அந்த வீசிங் வந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் சில டெஸ்ட்டுகள் சேர்த்து யூஸ்வலாக எடுப்போம். ஃபஸ்ட்டு எடுக்கிறது வந்து பேசிக்காக நம்ம எக்ஸ்ரேன்னு சொல்லுவோம். எக்ஸ்ரேல நெஞ்சில் எதுவும் சளி இருக்கா, இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பார்க்குறோம். அது தவிர சில பிளட் டெஸ்ட், அலர்ஜி எதுவும் இருக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கும் நம்ம பிஎஃப்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்கிற லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் சேர்த்து எடுப்போம். அதை வச்சு நம்மளுக்கு எதனால் வீசிங் இருக்குது, வீசிங்கோட சிவியாரிட்டி எவ்வளோ இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஆனால் பேஷண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு என்ன மெயினாக கேட்குறாங்கன்னா, சிம்டம் ரிலீஃப், எனக்கு அந்த மூச்சு வாங்கல், அந்த மூச்சு ஃப்ரீயாக விடணும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு நம்ம கொடுக்கறது பேர் தான் ப்ராங்கோடைலேட்டஸ். அந்த ப்ராங்கோடைலேட்டஸ்ன்னு சொல்கிற மருந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த மூச்சு குழாய்களை விரிவடைய வைக்கும். ஸோ பேஷண்ட்னால மூச்சு நல்லா கம்ஃபர்டபுளாக விட முடியும். ஸோ அதுக்கு நம்ம அந்த ப்ராங்கோடைலேட்டஸ் 2 விதமாக கொடுக்கலாம். ஒன்று இன்ஹேலர்ஸ் போன்ற மருந்துகள் வழியாக கொடுக்கலாம், இல்லை நெபுலைசர் மூலமாகவும் கொடுக்கலாம், சிவியாரிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்க ஸ்டேஜஸில். ஸோ இதனால மூச்சு கம்ஃபர்டபுளாக விட முடியும், அந்த சுவாச குழாய்களில் இருக்க மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ண வைக்கிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு மூச்சு விடுற சிம்டம், அந்த மூச்சு வாங்கல் சிம்டம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதை தவிர இந்த இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி எதனால் காசுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம்னு சொன்னோம்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி சில மருந்துகளும் கொடுப்போம். இன்ஃபெக்ஷன் எதுவும் இருந்துச்சுன்னா ஆன்டிபயோட்டிக், இல்லை இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஓரல் ஸ்டீராய்ட்ஸ் அப்படின்ற மருந்துகள் கொடுக்கலாம். மோஸ்ட் காமனாக நம்ம பேஷண்ட்ஸ் கேட்குறது என்னென்னா, இந்த மாதிரி வீசிங் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ ஃபஸ்ட்டு, இப்போ நீங்கள் ஸ்மோக் பண்ணுவீங்க அப்படின்னா ஸ்மோக்கிங்கை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நீங்கள் ஸ்மோக் பண்ணுறதுனால உங்களுக்கு மட்டும் அஃபெக்ட் ஆகலை, சுற்றி இருக்கவங்களுக்கும் அஃபெக்ட் ஆகுது. அதுக்கு பேர் நம்ம செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் ஆர் பாசிவ் ஸ்மோக்கிங்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்மோக்கு, பொல்யூஷன் அது எல்லாமே அவாய்ட் பண்ணணும். வீட்டில் டஸ்ட் அலர்ஜினால் வருது அப்படின்னா டஸ்ட்டு, தூசி, வீட்டில் பெட்ஸு அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும். வெளியே போகும்போது மாஸ்க் போடணும். ஸோ உங்களுக்கு ஜென்ரலாக இருக்க அந்த என்விரான்மெண்டல் பொல்யூட்டன்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று, வேக்சினேஷன் பண்ணலாம். ஃப்ளூ, நியூமோகாக்கல் போன்ற வேக்சினேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா காமனாக இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது கொஞ்சம் குறையும். ஸோ அதனால் இன்ஃபெக்ஷனால் வர வீசிங்கை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் நம்மளோட லங் ஹெல்த்தியாக இருக்கும், நம்ம ப்ரீதும் ஃப்ரீயாக பண்ணலாம். தேங்க்யூ.